ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாகற்காய் குழம்பு எப்படி கசப்பில்லாமல் செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2 பாகற்காய் எடுத்துக்கலாம். இதை வட்ட வட்டமாக நறுக்கி அதில் இருக்க கொட்டைகளெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வரமிளகா 6 மிளகாய் எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் பூ கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா 2 கைப்பிடி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து 5 பல் பூண்டு எடுத்து வச்சுக்கலாம். 1 கைப்பிடி கடலை எடுத்துக்கலாம். கொத்தமல்லி விதை 4 ஸ்பூன் எடுத்துக்கலாம். சீரகம் பார்த்திங்க அப்படின்னா 1 ஸ்பூன் போதும். புளி எலுமிச்சங்காய் அளவு எடுத்துக்கலாம். இப்போ புளி கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த எலுமிச்சங்காய் அளவு புளியை ஒரு பாத்திரத்தில் போட்டு அதுக்கு தேவையான அளவு நீர் சேர்த்துக்கலாம். இதுக்கு தண்ணீர் பார்த்திங்க அப்படின்னா மீடியம் சைஸ் டம்ளரில் 3 டம்ளர் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணீர் சேர்த்தின உடனே இதை அப்படியே ஊற வச்சுக்கலாம். அடுத்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் 3 ஸ்பூன் கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்துருக்க வெங்காயம் வதங்குறதுக்கு இந்த 3 ஸ்பூன் கடலெண்ணெயே போதும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கணும். நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் வரணும். இந்த வெங்காயத்து கூட நம்ம எடுத்து வச்சுருந்தா 5 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்குது. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அடுத்து எடுத்து வச்சுருக்க தேங்காய் பூவையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கலாம். தேங்காய் பூ ஓரளவுக்கு வதங்கினாவே போதும். அது கூட நம்ம கடலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த கடலை ஆட் பண்ணிக்கலாம். இது 3யுமே நல்லா வதக்கிக்கலாம். கடலைக்கு பதிலாக நம்ம கடலைப்பருப்பு வேணாலும் ஆப்ஷனலாக ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம், தேங்காய் பூ, கடலை இது 3ம் நல்லா வதங்கிடுச்சு. இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து அதே வானிலையில் எண்ணெய் ஊற்றாமல் நம்ம எடுத்து வச்சுருந்த 4 ஸ்பூன் கொத்தமல்லி விதையை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கொத்தமல்லி விதையை வறுக்கும்போது லைட்டாக வெடித்து கலர் சேஞ்ச் ஆகி வரும். இப்போ கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா பொடிஞ்சு வரும். இதையே எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து வெறும் வாணலியில் 1 ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் நம்ம அதிகமாக ஆட் பண்ணால் கசக்க ஆரம்பிச்சிரும். நம்ம சீரகம் வறுக்கும்போது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்ல மணம் வரும். சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கலாம். வெறும் வாணலியில் நம்ம எடுத்து வச்சுருந்த 6 மிளகாய்களை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மிளகாய்கள் சூடானாவே போதும். இதை நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் 1 குழிக்கரண்டி கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருந்த பாகற்காய்களை ஆட் பண்ணிக்கலாம். பாகற்காய் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம புளிக்கரைசல் இப்போ ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த புளியை நல்லா கரைச்சி அதை தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். பாவக்காய் நல்லா வதங்கிட்டுக்கிட்டு நம்ம இன்னொரு சைடு மசாலா அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு கொத்தமல்லி, சீரகம், வரமிளகாய் இதை 3யுமே தண்ணீர் சேர்க்காமல் பொடிச்சு வச்சுக்கலாம். இது கூட நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வெங்காயம், தேங்காய் பூ, கடலை இதையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுக்கு தண்ணீர் 1 டம்ளர் சேர்த்துக்கலாம். இதெல்லாத்தையுமே நல்லா அரைச்சிக்கலாம். நம்ம இப்போ நல்லா கொரகொரப்பாக அரைச்சி வச்சாச்சு. நமக்கு மசாலா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வேணும். அதனால் 1 டம்ளர் தண்ணீர் சேர்த்துக்கலாம். இதெல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா ஃபைன் பேஸ்ட் கிடச்சிருச்சு நமக்கு. பாகற்காய் குழம்புக்கு தேவையான மசாலா இப்போ ரெடி ஆயிடுச்சு. பாகற்காய் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த புளி கரைசல் சேர்த்துக்கலாம். புளி கரைசல் இப்போ தான் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம கொதித்த உடனேயே
நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பாவக்காய் கசப்பு இல்லாமல் இருக்கிறதுக்காக சிலர் சர்க்கரை சேர்ப்பாங்க. நம்ம எந்த சர்க்கரையுமே சேர்க்கல. நம்ம மிக்ஸி ஜாரில் 1 டம்ளர் தண்ணீர் ஆட் பண்ணி அதை நல்லா கலக்கி ஊற்றிக்கலாம். மறுபடியும் மிக்ஸி ஜாரில் இன்னொரு டம்ளர் தண்ணீர் சேர்த்து அதை நல்லா கலக்கி ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 2 டம்ளர் தண்ணீர் சேர்த்துருக்கு. மசாலாவை நல்லா கலக்கி விட்டு கொதிக்க விட்டுறலாம். ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குழம்பு வந்து ஃபஸ்ட்டு தண்ணியாட்டு இருக்கணும், அதாவது ரசம் மாதிரி இருக்கணும். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் 1 ஸ்பூன் கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். பாவக்காய் நல்லா இந்த மசாலா பிடிச்சி வேகட்டும். அதுக்கு முன்னால் ஒரு ரெக்வெஸ்ட், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த பாவக்காய் குழம்பு ரெசிபியை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க, எல்லாத்தோடையும் ஷேர் பண்ணிக்கங்க. இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து மறக்காமல் சொல்லுங்கள். குழம்பு நல்லா கொதித்து சுண்ட ஆரம்பிச்சிருச்சு. குழம்பு ஓரளவுக்கு கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. ஆல்மோஸ்ட் பாவக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம இப்போவே வேணாலும் இறக்கி வச்சுக்கலாம். நமக்கு நல்லா கிரேவி மாதிரி வரணும்னா இன்னும் கொஞ்சம் சுண்ட வச்சிடலாம். இந்த பாவக்காய் குழம்பு பார்த்திங்க அப்படின்னா 2-3 நாள் வச்சுட்டாங்க கூட கெடாது. நம்ம ஃப்ரிட்ஜ்லேயே வைக்க வேண்டியதில்லை. டெய்லி நைட்டு நம்ம சூடு பண்ணி மட்டும் வச்சுட்டா போதும். இது 3 நாள் வரைக்கும் கெடவே கெடாது. குழம்பு நல்லா சுண்டிகிட்டு இருக்குது. நம்ம 1 நிமிஷத்துக்கு ஒருக்கா அடியில் வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். பாகற்காயில் பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பாவக்காய் பார்த்திங்க அப்படின்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கசப்பாக இருக்குன்னு சொல்லி ஒதுக்கி வச்சுருவாங்க. பாகற்காயோ கசப்புத்தான், பழகி போனால் சுவைப்புத்தான். என்னதான் பாவக்காய் கசப்பாக இருந்தாலும் அதில் இருக்கிற கசப்பு சுவையை தெரியாமல் எப்படி சமைக்கிறது அப்படின்னு தெரிஞ்சு நம்ம செஞ்சோன்னா சுவையாக தான் இருக்கும். சர்க்கரை சேர்க்காத துளி கூட கசப்பே இல்லாத பாகற்காய் குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இந்த குழம்பை வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து எப்படி இருந்துச்சுன்னு வந்து சொல்லுங்கள்.